என்னதான் இந்த பேண்டமிக் டைமில் எல்லாரும் ரொம்ப சீரியஸாக இருந்தாலும் நித்யானந்த மாதிரி ஆளுங்க வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி இன்னைக்கு நடந்த ஒரு விஷயம் தான் கைலாசா கரன்சி. அமேசான் வந்து அவங்களோட புது டெலிவரி பண்ண போகிற விஷயம் வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் சிம்பு வந்து ஐயப்பன் கோஷி படத்தோட தமிழ் டப்பிங்கில் நடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஹே காய்ஸ், நான் ராகுல் வி. ஆக்சுவலி நான் வி சொல்ல மறந்துட்டேன். அண்ட் இன்னைக்கு நடந்த டாப் 10 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். லெட்ஸ் 10வது விஷயம் என்னன்னா, மைக்ரோமேக்ஸ் கம்பெனி இந்தியாவில் 500 கோடி இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. எதுக்குன்னா இந்தியாவில் அவங்க விட்ட இடத்த பிடிக்கிறதுக்கு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, 2014 அதிகமாக ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வித்த கம்பெனியில் 2வது இடத்துல மைக்ரோமேக்ஸ் இருந்துச்சு. பட் இப்போ அட்ரஸே இல்லை. ஸோ அப்படி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சைனீஸ் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் தான் இப்போ இந்தியாவில் 70% ஆஃப் ஷேர் வச்சுருக்காங்களாம். அண்ட் இதெல்லாம் மாத்திரக்கு தான் இப்படி இன்வெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லிட்டு இன்னைக்கு அந்த கம்பெனியோட சிஇஓ ராகுல் சர்மா வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்துருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்களாம். ஐ மீன் இந்தியன் கம்பெனிஸ் வந்து இப்படி வளர்றதுக்கு இந்தியாவில். 9வது விஷயம் என்னன்னா, கிளென் மேக்ஸ்வெல். இவர் வந்து ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டர் அண்ட் ஆல்ரவுண்டர் கூட. இவருக்கு என்னன்னா, செப்டம்பர் 4 நடக்க போகிற இங்கிலாந்து விசஸ் ஆஸ்திரேலியா டூரில் இவர் கலந்துக்க போகிறதா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இதில் சோகமான விஷயம் என்னன்னா, இந்த வருஷம் ஐபிஎல் இவர் கிங்ஸ் 11 பஞ்சாப்காக ஆட வேண்டியிருந்தார். ஸோ இந்த வருஷம் ஆடுறது ரொம்ப டவுட் தான். 8வது விஷயம்னா, சுஷாந்த் சிங் ராஜ்புட்டோட டெத் கேஸ் பற்றி தான். இதில் இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, இடி டிபார்ட்மெண்ட் வந்து இந்த கேஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இடி டிபார்ட்மெண்ட்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். ஸோ இவங்க வந்துட்டு இந்த காசு அந்த மாதிரி விஷயம் அந்த மாதிரி கேஸை டீல் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து விசாரிக்கிறதுக்காக மும்பை போலீஸ் கிட்ட வந்து சுஷாந்த் சிங் ராஜ்புட்டோட ஃபோன் வேணும்னு சொல்லிட்டு லெட்டர் மேலே லெட்டராக அனுப்பியிருக்காங்க. 4 லெட்டர் அனுப்பியிருக்காங்களாம். ஸோ மும்பை போலீஸ்காரங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பிஜேபியில் சேர்ந்த கௌரவ் பாத்தியா இவங்க வந்து ஓப்பனாக இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மும்பை போலீஸ் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மறைக்கிறாங்க, இந்த கல்பிரேட்ஸ் இவங்களை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. 7வது விஷயம் என்னன்னா, யூஎஸ்ல இருக்கிற மீச்சிங்குங்கிற இடத்துல வந்து இந்த கார்ன் மேஸ்ன்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அப்படின்னு என்னன்னா, இந்த பெரிய சோள தோட்டம் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து டிசைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த டைம் 13 ஏக்கர் சோள தோட்டத்தில் வந்து இது டிசைன் பண்ணியிருக்காங்க. என்ன எழுதியிருந்தாங்கன்னா, கோவிட் கோவிட்னு சொல்லிட்டு எழுதியிருந்தாங்க. இது அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் அதை பார்த்து ரசிச்சிருக்காங்க. 6வது விஷயம் என்னன்னா, 2 நாள் முன்னாடி பெங்களூர்ல பயங்கரமாக ஒரு கலவரம் நடந்துச்சு. நவீன்கிறவங்க வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு மதத்தை பற்றி தப்பாக பேசினதுனால பயங்கரமாக கலவரம் நடந்து போலீஸ்காரங்க ஷூட் பண்ணி 3 பேர் அதில் இறந்துருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அதில் என்ன நடந்திருக்குன்னா, ஷஹீப் ரிஸ்பி இவங்க வந்துட்டு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா, அந்த நவீன்கிறவங்களோட தலையெடுத்தா 51 லட்சம் தாரேன்னு சொல்லிட்டு பாண்டி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு வீடியோவே சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்து போலீஸ்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய செக்ஷன் போட்டு அவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது தெரிஞ்ச அவர் வந்து தலைமறைவாயிட்டாரு. அண்ட் இப்போ வரைக்கும் அவரை அரெஸ்ட் பண்ணல. 4வது விஷயம் என்னன்னா, கொல்கத்தாவில் இருக்கிற ஜாதவ்பூர் யூனிவர்சிட்டியோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு எலக்ட்ரானிக் மாஸ்க் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து போட்டாச்சுன்னா ஒரு எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து ஃபுல்லாக நம்மளை சுற்றி இருந்துக்கிறோம். ஸோ அதனால எந்த வைரஸ் வந்தாலும் தடுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதோட டிசைன் மட்டும் தான் இப்போதைக்கு செஞ்சிருக்காங்க. அண்ட் இது வந்து அப்ரூவ் பண்ணுறதுக்கு கவர்மெண்டோட பர்மிஷன்ஸ் இதெல்லாம் வேணும். அண்ட் இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு ப்ரோட்டோடைப் அவங்க பண்ணணும். அது பண்ணாதான் கவர்மெண்டோட அப்ரூவலும் கிடைக்கும், மாஸ் ப்ரொடக்ஷனான வேலைகளும் நடக்கும். 3வது விஷயம் என்னன்னா, அமேசான் கம்பெனி வந்துட்டு இன்னைக்கு அவங்க வந்து ஃபார்மசி டிபார்ட்மெண்ட்குள்ள வரதா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த பிரிஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கிற மாத்திரை மெடிசின்ஸ் அண்ட் ஹெர்பல் மெடிசின்ஸ், ஆயுர்வேத மெடிசின்ஸ், அப்புறம் சின்ன சின்ன மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஆன்லைனில் டெலிவரி பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இது வந்து ட்ரையலுக்கு வந்து சவுத் பெங்களூரில் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். 2வது விஷயம்னா, ஐயப்பனும் கோஷி மூவி வந்துட்டு தமிழில் டப் பண்ண போகிறாங்க. அண்ட் இந்த மூவி வந்து இந்த வருஷம் ரிலீஸ் ஆனதில் பெஸ்ட் மூவின்னு சொல்லலாம் மலையாளத்தில். அண்ட் இந்த படத்தோட டேரக்டர் வந்து ரீசெண்டாக இறந்து போனாங்க. இறந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் வந்து பார்த்திபன் வந்து ஐயப்பன் கேரக்டராக நடிச்சா சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. அண்ட் கோஷி கேரக்டரா சிம்பு நடிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ தமிழ் ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இப்போ டீம் மெம்பர்ஸ் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்களாம். இப்போ சிம்பு வந்துட்டு மாநாடு படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படம் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே ஒரு சர்ப்ரைஸ் அனௌன்ஸ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். அண்ட் இந்த படத்துக்கு வந்து தமிழ்லேயும் பயங்கரமான வரவேற்பு இருக்கு. அண்ட் 1வது விஷயம் என்னன்னா, நித்யானந்தா இவர் வந்துட்டு கைலாசாங்கிற ஒரு நாடு உருவாக்கியிருக்காரு. இந்த நாட்டுக்கான கரன்சி அதையும் உருவாக்கிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது பேர் என்னன்னா கைலாசா கரன்சி. அது மட்டும் இல்லாமல் ஒரு புது பேங்கையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காரு, ரிசர்வ் பேங்க் ஆஃப் கைலாசா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கைலாசா கரன்சியோட நோட் அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அண்ட் இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான் கைஸ். நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான 10 விஷயம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்டே டியூன் கைஸ்.